ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஜிட்டல் டெக் சேனலில் ஜான் பேரலோட 2.1 ஹோம் தேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோம் தேட்டர் நான் ஒரு ஹோல்சேல் கடையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஹோம் தேட்டரில் 8000 வாட் PMPO அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பீக் மியூசிக் பவர் அவுட்புட், அதுதான் அதோடைய அர்த்தம். ஜான் பேரல் ஹோம் தேட்டரில் நிறைய மாடல் இருக்குது. நம்ம பார்க்க போகிற மாடல் ஸ்விங் 2. இந்த பாக்ஸ்லேயே ஃபீச்சர்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. USB சப்போர்ட் இருக்குது, SD கார்டு சப்போர்ட் இருக்குது, ப்ளூடூத் வழியாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆக்ஸ் இன்புட் அவுட்புட் இருக்குது, FM கேட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ரிமோட் கொடுக்குறாங்க. ஒன்று டேமேஜ் ஆனாலும் இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் 50 வாட்ஸ் வந்து சப்வூஃபரும் 15 வாட்ஸ் வந்து சேட்டலைட் ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க. ஓகே, பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸ்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 ரிமோட் இருக்குது. ஸ்பீக்கரோட டிசைன் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி சேம் ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது. ஃப்ரண்டில் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் 6.5 இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி சின்ன சின்ன பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் பென்ட்ரைவ் அண்ட் மெமரி கார்டு போடுற ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் 5 பின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து FM ஆண்டனா கனெக்ட் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் இருக்க 2 பின்னு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் ஸ்பீக்கர்ஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு, அடுத்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்ஸ் கேபிள் கன்வெர்ட் பண்ணுறதுக்காக அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேபிள் கொடுத்துருக்காங்க. ஆக்ஸோடைய போர்ட் வந்து டைரெக்டாக கொடுக்கல. இதுலேருந்து தான் நீங்கள் ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணிக்கிறணும் அவுட்புட்டு. இந்த சைடில் வந்து பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோம் தேட்டரோட எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இந்த ஹோம் தேட்டரில் பேஸ் ரொம்பவே கிளியராக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் இந்த ஹோம் தேட்டர் வாங்கினேன். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7500 வருது. ப்ரைஸ்க்கேற்ற ஒர்த்து இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஹோம் தேட்டர் ஆன்லைன் ஷாப்பிங்கில் இல்லை. இந்த ஹோம் தேட்டர் உங்களுக்கு பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து ஷாப்போடைய லொக்கேஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.